நண்பா, வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான மாஸ்க்காக தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது எந்த மாஸ்க்குன்னு சொன்னால் இந்த மாஸ்க் தான். என்னடா இந்த மாஸ்க்கு அன்பாக்சிங் பண்ணுறீங்கன்னா இல்லை, நீங்கள் ஃபஸ்ட் ஆன்லைனில் பார்த்துட்டு வந்துருப்பீங்க சரிங்களா. இந்த மாஸ்க் போடுறதுக்கு இந்த மாஸ்க்கு நம்ம டபுள் மாஸ்க் போட சொல்கிறாங்க சரிங்களா இப்போது. அதனால் இந்த மாஸ்க்கும் வெளியே ஒரு மாஸ்க்கும் நம்ம போட்டுருக்கோம். அது போடுறது வேஸ்ட் தான் சரிங்களா. நான் இப்போ கணக்கு போடுறது ஒரே ஒரு மாஸ்க்கு சரிங்களா, ஒரு மாஸ்க்கு ஆனால் 3 லேயர் வச்சு தயாரிச்சிருக்காங்க சரிங்களா. அது ஒரு மாஸ்க் போட்டாலே போதும் நீங்கள் சரிங்களா. ஆனால் அது ரீயூஸ்ஃபுல் தான். ஆனால் இது வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம N95 கேள்விப்பட்டிருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா G99 பாருங்கள், G99 சரிங்களா. அது செல்ஃபியில் இருக்கிறனால திருப்பி தெரியுது சரிங்களா. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையும் சொல்லி மாஸ்க் உள்ளே எப்படி தெரியும் எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டு சரிங்களா. வாங்க வீடியோ கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இது G99+ மாஸ்க் சரிங்களா. இது வந்து எல்லுன்னு போட்டிருக்காங்க, லார்ஜ் சரிங்களா. ஆன்டிவைரல்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இதுக்கோட ஸ்பெசிஃபிகேஷனில் இருக்குது. என்னென்னு சொல்லுவான் இருங்க பார்க்கலாம். இது வந்து எப்போ காது சிறுசாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி இது ஒரு இதை அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கலாம் சரிங்களா. அவ்வளோதான் இதோடது. அதுக்கப்புறம் உள்ளே இந்த மாஸ்க்குள்ளே ஒரு பேக்கெட் வேறு இருக்குது சரிங்களா. அதுக்கப்புறம் உள்ளே ஒரு பேக்கெட் வேறு கொடுத்துருக்காங்களாமா. இது வந்து இதுக்குள்ளே வைக்க இது மாதிரி ஒரு இது தந்திருக்காங்க. இதுதான் இந்த மருந்தெல்லாம் போட்டு இது பண்ணது போல். அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபிட்ஸ் இன்சைட் மாஸ்க் பாக்கெட். அந்த மாஸ்க் பாக்கெட்டுக்குள்ளே போட சொல்கிறாங்க. ஆன்டிவைரல் கோட்டிங் சரிங்களா. ஆன்டிவைரல் கோட்டிங் போட்டிருக்காங்க முன்னாடி. அதுவும் இல்லாமல் இது வந்து 99.99% ஜெம்ஸை COVID-19 கில் பண்ணுன்றாங்க. அது நான் எப்படிங்களா தெரில. ஃபஸ்ட்டு அப்புறம் பின்னாடி திருப்பிட்டிங்கன்னா இதை இங்கே வேணும். ஆன்டி மைக்ரோபல் 100% காட்டனில் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வாஷபிள், ரீயூசபிள், அதுக்கப்புறம் ப்ரீத்தபிள்னா சரி அது தெரியல, கம்ஃபர்டபுள். இது வந்து சைல்டு சைஸு, மீடியமு, லார்ஜு இருக்குது. லார்ஜுனால் நாங்கள் எல் சரிங்களா, எல்லு தான் நாங்கள் இப்போ வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் எல்லா ஸ்பெசிஃபிகேஷன் போட்டுருக்கு. ஃபஸ்ட் ஓப்பன் பண்ணிடலாமா? சரி வாங்க ஓப்பன் பண்ணுவோம். ஏற்கனவே ஒரு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி கவர் வேறு காணாமல் போயிடுச்சு சரிங்களா. ஆனால் ஒரு கவலைப்படாது. இதாங்க அந்த மாஸ்க்கு பார்த்தீங்களா. கலர் த்ரெட்டுன்னு போட்டிருக்காங்க. என்னன்னு தெரியல சரி. இதாங்க அந்த இது அட்ஜஸ்ட் பண்ணுறது. இது நம்ம இந்த ஒரு இதுவாக இருக்குல்ல, இந்த டியூப்பை கீழே தள்ளி இல்லை மேலே தள்ளி இது எவ்வளோ வேணுமோ அது பண்ணிக்கலாம். அதுவும் உள்ள ஒரு பேக்கெட்டுங்கிறாங்க. என்னதான் பேக்கெட் இருக்கா இருக்குது. அது இல்லாமல் மூக்கு வலிக்கூடாதுன்ட்டு இந்த மாதிரி கம்பியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி வச்சாலும் இது நின்றுக்கும். அப்படி பாருங்கள், அப்படி நின்றுக்குது. நான் என்ன தான் ஆட்டுறேன் ஆனால் அப்படியே தான் நிற்கிது பாருங்க. அதுக்கப்புறம் இதை கூட மடிக்கல, அங்கே இதை கூட மடக்கிட்டேன். அப்படியே தான் நிற்கிது பாருங்க. உள்ளே ஒரு கம்பி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க சரிங்களா. பார்த்தீங்கன்னா இதுதான் அதுக்குள்ளே இருக்க பேக்கெட் சரிங்களா. பார்த்தீங்கன்னா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு உள்ளே போய் இங்கிட்டு கை வேடுதான்னு பார்ப்போமா. வந்துடுச்சுங்க. இதுதாங்க அந்த பேக்கெட்டு. ஆமாம், இதுக்குள்ளே போடுறதுக்கு இந்த இது வச்சுருக்காங்களான்னு கேட்குறீங்க. உள்ளே தான் இருக்குது. எடுத்துருவோமா? சரி வாங்க உள்ளே எடுத்துடலாம். இதுதாங்க அது G99 ஆன்டிவைரல் சரிங்களா. இதுதான் இது. இந்த கவரை ஓப்பன் பண்ணிடுவோமா? சரி வாங்க ஓப்பன் பண்ணிடலாம். சரிங்களா, ஓப்பன் பண்ணியாச்சு. கவரு ஒட்டிருந்துச்சு, அதை திருத்த செஞ்சிடும். இது பார்த்தீங்கன்னா சாதா காட்டன் கிளாத் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன உட்காந்துருக்குன்னு தெரியல. சரி வாங்க இதை ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? சரி வாங்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம். மாஸ்கோட அன்பாக்சிங்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுவோமா? சரி வாங்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? எதுவுமே பின்னாடி இது மாதிரி இருக்கா? அது தெரியுதா? பின்னாடி இங்கே இது மாதிரி இருக்குது சரிங்களா. அதனால தான் ஒரு கவலை. G99 ஆன்டிவைரல் கரெக்டாக தெரியுது. ஆனால் இது பின்னாடி செய்யுது. ஏன்னா செல்ஃபினாலும் அப்படி தெரியுது. நிஜமான 3 லேயர் தாங்க. அங்கே இருந்தேன் முன்னாடி ஒரு லேயரு, இப்போ உள்ளே ஒன்று போடுறோம். அதெல்லாம் இங்கே இது ஒன்று சரிங்களா. நான் போட்டு பார்த்தேன்னு ஜோக்கர் மாதிரி இருப்பேன், சிரிச்சிடாதீங்க. போட்டு காமிக்கிட்டா அதுக்காண்டி தான் இந்த இது
கொடுத்துருக்காங்க. அப்படியே நான் சொல்லியிருப்பேன், அது கேமரா ஒரு கையில் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால பண்ண முடியல. பாரு எவ்வளோ ஹைட்டான பிடிக்கலாம். அது இல்லாமல் இது லப்பர் மாதிரி சரிங்களா, லப்பர் பேண்டு மாதிரி. ஆனால் காது போட்டால் வலிக்காது சரிங்களா. அதை மீன் எவ்வளோ இன்ச்சு வேணும்னு பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இது இங்கே இன்னொரு கம்பி கொடுத்துருக்கனால வருங்க மடங்கே வாங்கணும், அப்போ தான் மடங்குது. சில மாஸ்க்கு சாதா மாஸ்க்குல இப்போயும் வந்துச்சு இது மாதிரி சரிங்களா. ஓகே இப்போ மாஸ்க்கு ஓகேங்களா. உங்களுக்கு சத்தம் கேட்குதான் தெரியல பாருங்க, நல்லா தான் இருக்குது. இங்கே தொங்குதுங்க சரிங்களா. இது அந்த மாஸ்க்கு வேணுங்கிறவங்க அமெரிக்காவில் போய் வாங்கணும், இல்லை இங்கே இருந்தாலும் இருக்கும். உங்கள் கடை பக்கத்தில் வேணால் கேட்டு பாருங்கள். இந்த மாஸ்க்கு N99 இல்லாமட்டு வேறு நிறையா மாஸ்க்குகள் இருக்குது. அந்த மாஸ்க்கு கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆனால் அது என்ன கவலைன்னா சாதா மாஸ்க்கு தான். இது மாதிரி மாஸ்க்குக்கு என்ன கவலைன்னா ஒரு மாஸ்க் போட்டு அதுக்கு மேலே இந்த 5 ரூபா மாஸ்க் வாங்கி போடணும் சரிங்களா. அது டெய்லியும் அது ரீயூஸ்புல்லாக இல்லைங்க சரிங்களா. அது வந்து அப்படி தூக்கி டஸ்ட்பின்குள்ளே போடுறதா சரிங்களா. அதனால ஒரு டெய்லி ஒன்று வாங்கணும். இதாங்க ரீயூஸபிள் பண்ணிக்கலாம், ஜாலியாக போட்டு சேஃபாக விட்டுருவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அவ்வளோதான் இந்த வீடியோ பார்த்துட்டு ரொம்ப நன்றி. டாட்டா பை பை, see you, be safe at home சரிங்களா. at home be safe சரிங்களா. வியர் மாஸ்க் நல்லபடியாக இருங்க. இந்த COVID-19 ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்குது சரிங்களா. அதனால் நல்லபடியாக இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம் சரிங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி நம்ம வீடியோலாம் போடுறதே இல்லை, ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் போடுறோம். ஆனால் நான் இன்றைக்கே இந்த வீடியோ 2-3 வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு நாளும் நான் உங்களுக்கு போட முடியாத அளவுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன் சரிங்களா. டாட்டா பை பை, see you, bye.